2900 ரூபாய்க்கே வாஷிங் மிஷின் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் யாருமே தர முடியாத விலைன்னு சொன்னல, அது இதுதாங்க போர்ட்டபிள் வாஷிங் மிஷின் கைஸ். இங்கே பாருங்க, இவ்வளோ தாங்க வாஷிங் மிஷினு. இங்கே ஒரு சுவிட்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இந்த நாபை வந்து இப்படி இழுத்து விட்டுட்டு இப்படி ரொட்டேட் பண்ணிங்கன்னா அப்படியே உள்ளே இருக்கிற மாவில் வெளியே ஒரு சட்டிலையோ ஒரு இதுலையோ நம்ம பிடிச்சிக்கலாம். நம்ம இப்போ இருக்கிற காலேஜுகள்ஸ் எல்லாமே மாவு பசிக்கலாம் ரொம்ப சிரமப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 140 இது தருமா சும்மா நம்பவே முடியும். ஏன்னா இந்த விலைக்கு எங்கேயுமே தர முடியாது. நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்க. எல்லா மக்களுமே யூஸ் பண்ணணும். ஒரு வாஷிங் மிஷின் ஆகட்டும், ஒரு கிரைண்டர் ஆகட்டும், எல்லாருமே வாங்கணும். எல்லார் வீட்லேயும் அது இருக்கணும்னு சொல்லிட்டு தான் எங்களோட மெயின் கான்செப்ட். ஸோ எந்த அளவுக்கு ரொட்டேட் ஆகுதுன்னு பாருங்க, தண்ணி ஃபோர்ஸ் எந்த அளவுக்கு ரொட்டேட் ஆகுதுன்னு பாருங்க. இத்தனை வருஷம் ஆனாலும் நீங்கள் கொண்டு வந்தால் பண்ணுவாங்க. 1 வருஷம் வரைக்கும் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுவாங்க. எங்களுடைய ப்ராடக்ட்டை வாங்குறவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, விலை எப்படி கம்மியாக கொடுக்கணும்னு கேட்கும்போது, ஸோ ஹாய் டினோ ஃபேமிலி, வெல்கம் பேக் டு அவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தேவலட்சுமி இண்டஸ்ட்ரீஸ் தாங்க வந்திருக்கோம். இந்த இடத்தோட எக்ஸாக்ட் லொகேஷன் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ நார்மலாக எல்லார் வீட்லையும் பார்த்தீங்கன்னா டிவிங்கிறது எல்லா வீட்லையுமே இப்போ வந்துருச்சு. பட் வாஷிங் மிஷின், கிரைண்டர் அப்படிங்கிறது எல்லார் வீட்லையும் இருக்குமானா கண்டிப்பாக அது கொஸ்டின் மார்க் தான். பட் தமிழ்நாட்டிலேயே யாருமே தர முடியாத விலைக்கு ரொம்பவே குறைஞ்ச விலையில் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பக்கத்தில் இவ்வளோ தாங்க வாஷிங் மிஷின். ஸோ போர்ட்டபிள் வாஷிங் மிஷின், அந்த மாதிரி போர்ட்டபிள் கிரைண்டர், அந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. வீடியோ பார்க்குற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஏன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ தேவலட்சுமி இண்டஸ்ட்ரீஸ் கூட தான் நின்றுட்டு இருக்கோம். நம்ம தம்பி தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. தம்பி சொல்லுங்க, உங்க பேர் என்ன? என் பேர் பிரவீன். ஓகே. ஸோ நம்ம தேவலட்சுமி இண்டஸ்ட்ரீஸ்குள்ள என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? வாஷிங் மிஷின் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கிரைண்டர், அப்புறம் பம்ப்ஸ் எல்லாம் இருக்கு. வாஷிங் மிஷின்லாம் என்ன விலையில ஆரம்பிக்குது? வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா 2900 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட உங்களுக்கு நாங்கள் தரோம். 2900 ரூபாய்க்கே வாஷிங் மிஷின் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் யாருமே தர முடியாத விலைன்னு சொன்னல, அது இதுதாங்க. 2990 ரூபாய்க்கு வித் 1 இயர் வாரண்டிங்களா? 1 இயர் வாரண்டி. கிரைண்டர் என்ன விலையில கொடுத்துட்டு இருக்கீங்க? 1900 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட உங்களுக்கு தராங்க. கிரைண்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 1900 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வாஷிங் மிஷின் பார்த்துலாங்களா? ஓகே. ஸோ இதுதான் அந்த வாஷினா? ஆமாம். ஸோ நான் காமிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா போர்ட்டபிள் வாஷிங் மிஷின் கைஸ். இங்கே பாருங்க, இவ்வளோ தாங்க வாஷிங் மிஷினு. எனக்கே உண்மையாக ஷாக்கிங்காக இருக்குது. ஆனால் உண்மைதாங்க, இதுதான் வாஷிங் மிஷினு. ஸோ பார்த்தீங்கன்னா இதிலே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அவங்களோட பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்காங்க, DLI வாஷிங் மிஷின் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே காம்பேக்டாக இருக்குது கைஸ். ஈஸியாக தூக்கி லிஃப்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்க, ஒரு மிஷின் வாங்கணும், வாஷிங் மிஷின்லாம் வாங்கணும், இல்லை பேச்சுலர்ஸ் ரூம் இருக்கீங்க, ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்லை என்னால் 5000, 8000, 10,000 கொடுத்தாலும் இந்த வாஷிங் மிஷின் வாங்க முடியாது, கம்மி விலையில் வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த DLI ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ என்னென்னலாம் ஃபியூச்சர்ஸ் இருக்குது காமிச்சிடுறீங்களா ஃபஸ்ட்டு? உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு டைமர் கொடுத்துருப்போம். டைமர் கொடுத்துருவீங்க. டைமர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 நிமிட்ஸ், 10 நிமிட்ஸ், 15 நிமிட்ஸ் கொடுத்துருப்போம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 5 மினிட்ஸ், 10 மினிட்ஸ், 15 மினிட்ஸ் மாதிரி இங்கே ரொட்டேட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு ஏரோ மாதிரி டைரக்ஷன் போட்டிருக்கோம். நம்ம அந்த சைடு மட்டும் தான் ரொட்டேட் பண்ணுவோம். ஓகே. நம்ம லெஃப்ட் சைடு மட்டும் 10 பண்ணக்கூடாது. ஓகே. அதுவா ஆட்டோமேட்டிக்காக 0 வந்துடும். யூஸ்வலாக நம்ம வாஷிங் மிஷின்லாம் பார்த்துருப்பீங்களா, கிளாக் வைஸ் தான் ரொட்டேட் பண்ணணும், ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் இந்த பொசிஷன் திருப்பிக்கு அப்புறம் திருப்பி வந்து ஆன்டி கிளாக் வைஸில் திருப்பி ரொட்டேட் பண்ணக்கூடாது. அந்த டைமர் முடிஞ்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். ஸோ இதுதான் கைஸ் இந்த மிஷினு. நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஒரு கலரு, இங்கே ஒரு கலர், இங்கே ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்துட்டீங்கன்னா தெரியும், நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ உள்ளே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. 3-way ப்ளக் பாயிண்ட் வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்டி கார்டு, ஸோ இதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். கெப்பாசிட்டி 6 kgs அதெல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வித் 1 இயர் வாரண்டி இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவங்களோட லொக்கேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, தேவலட்சுமி இண்டஸ்ட்ரீஸ் சவுத் இந்தியான்னு போட்டு. ஸோ இதுதான் அவங்களோட வாரண்டி கார்டு. பின்னாடி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்ன டூ அண்ட் டோன்ட் டூஸ் எல்லாமே இதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நாங்களும் உங்களுக்கு சொல்லிடுறோம் அந்த வீடியோவில். ஸோ கைஸ் இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேப்பு, நம்ம ட்ரெஸ் போட்டதுக்கப்புறம் மேலே வச்சு க்ளோஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த கேப்பு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பைப்பு. இந்த டியூப் எதுக்காக கொடுத்துருக்கீங்க? இது நாங்கள் இன்லெட் பைப்புக்காக கொடுத்துருக்கோம். இன்லெட் பைப்புக்காக தண்ணி வந்து நீங்கள் குடத்தில் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். இந்த இன்லெட் பைப் மூலியமாகவும் நீங்கள் தண்ணி உள்ளே வந்து போர் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இந்த பைப் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து காமிச்சிங்கன்னா உள்ளே நான் உங்களுக்கு காமிச்சிடும் பாருங்கள். இதுதான் அந்த இது துணியை வாஷ் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் எடுக்கல, இதுதான் அந்த ரொட்டேட் ஆகுறது. ஸோ இது மூலியமாக தான் வாஷ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அவுட்லெட் பைப்பு. தண்ணி வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த பைப் இருக்குது இல்லைங்களா, இந்த டியூப்பை எடுத்து நீங்கள் இப்படி கீழே போட்டிங்கன்னா எப்போ போல் தண்ணி வெளியே வந்துடும். இதுக்கு ஆன் ஆஃப் அந்த கண்ட்ரோல்லாம் கிடையாது. ஜஸ்ட் எடுத்து கீழே போட்டிங்கன்னா அது மேலே வெளியே வந்துடும்.
திருப்பி இதை மேலே மாட்டிட்டீங்கன்னா அது உள்ளே தான் இருக்கும். ஸோ இவ்வளோ தான் கைஸ், இது ரொம்பவே சிம்பிள். நீங்கள் ரொம்ப எதுவும் அப்ளைன்சஸ் ரொம்ப பார்த்துக்கணும் அந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சிம்பிளான மெயின்டெனன்ஸ் தான் இது. ஈஸியாக நீங்கள் ப்ளக்கை மாட்டுறீங்க, இந்த கண்ட்ரோல் ஆன் பண்ணுறீங்க, ஆஃப் பண்ணுறீங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக எல்லாருக்குமே இதுக்கு வந்து படிச்சுட்டு வரணும், இது டிகிரி முடிச்சிருக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எல்லா மக்களும் வாங்கிட்டு மெயினாக ப்ராப்பராக யூஸ் பண்ணுற மாதிரி தான் கைடன்ஸில் எல்லாமே இவங்களே கைட் பண்ணிடுவாங்க. எல்லாருமே வாங்கி ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். மெயினான விஷயம் இது படிச்சிருக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. நீங்கள் வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற யாராவது நீங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் இல்லாமல் இருந்தாலோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வாங்குவீங்க. ஏன்னா இப்போ வந்து டிவி வந்து எல்லா வீட்லேயும் வந்துருச்சு மோஸ்ட்லி. ஆனால் வாஷிங் மிஷின் கிரைண்டருங்கிறது எல்லார் வீட்லையும் இருக்குமானா நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அது கேள்விக்குறி தான். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதோட விலை பார்த்தீங்கன்னா உண்மையாகவே தமிழ்நாட்டில் யாருமே தர முடியாத விலை 2900 ப்ளஸ் ஜிஎஸ்டி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு பீஸ் 2 பீஸ் இல்லை, எக்கச்சக்கமான பீஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, இதுலேயே இன்னொரு மாடல் இருக்குங்களா? ஆமாம். இதோட கெப்பாசிட்டி எவ்வளோ? இது கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 6 kgன்னு சொல்லுவாங்க. 6 kg. உங்களுக்கு 300 RPMல உங்களுக்கு உள்ள இருக்குது ரொட்டேட் ஆகும். ரைட் அண்ட் லெஃப்ட் உங்களுக்கு 10 ரொட்டேட் ஆகும். இது டூ அண்ட் டோன்ட் டூ என்ன தப்பு பண்ணக்கூடாது நம்ம மெயினாக? அதான் ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த கண்ட்ரோல் வந்து உங்களுக்கு டைம் வந்து லெஃப்ட் சைடு நம்ம திருப்பவே கூடாது. ஓகே. அதுக்கப்புறம் நம்ம ஃபோர்ஸாக ஒரு இடத்துல வைக்கக்கூடாது, நம்ம வாட்டரோட லிஃப்ட் பண்ணக்கூடாது. இது 3 தாங்க சிம்பிளாக. இந்த 3 வேலையை மட்டும் நீங்கள் பண்ணாமல் தான் போதும். தண்ணி ஊற்றிட்டு லிஃப்ட் பண்ணுறதோ அந்த மாதிரி கிடையாது. மெயினாக பார்த்தீங்கன்னா எடுத்து டப்புன்னு வைக்கக்கூடாது, ஈஸியாக தூக்க முடியுதுன்னு சொல்லிட்டு வெயிட் லைட்டாக எடுத்து லைட்டாக கீழே வச்சாலே போதும். இதில் அடுத்த மாடல் இருக்கா? இதில் அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 kg இருக்குது. ஸோ 8 kg எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இங்கே பாக்ஸில் வச்சுருக்காங்க, நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ சேம் இதே மாதிரி தான் அதுவும். இதோட ஸ்பெக்கு மட்டும் உங்களுக்கு அதிகம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 8 kg வாஷிங் மிஷின் எல்லாமே உங்களுக்கு பேக் வச்சுருக்காங்க. சேம் நம்ம 6 kg என்னென்ன ஃபங்க்ஷன் பார்த்தோமோ, என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்த்தோமோ சேம் அதையும் இதுக்கு 8 kgக்கு அதே ரிப்பீட் ஆகும். ஓகே, இப்போ வாஷிங் மிஷின் பார்த்து முடிச்சுட்டு அடுத்து என்ன பார்க்கலாம்? அடுத்து நம்ம கிரைண்டர் பார்த்துடலாமா? நம்ம எப்படி இப்போ போர்ட்டபிள் வாஷிங் மிஷின் பார்த்தோமோ ரொம்பவே குறைஞ்ச விலையில் வாரண்டியோட, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரைண்டர் கூட அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே திரும்பி பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டி ஆஃப் கிரைண்டர் வச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் வெட் கிரைண்டரு. இதோட லட்சுமி பிராண்டில் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி இது ஒரு பிராண்டு லட்சுமி இந்த ஒரு மாடலு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோல்டு. இதே மாதிரி 3 பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. லோ ரேஞ்சு, மிட் ரேஞ்சு, ஹை ரேஞ்சில் 3 ரேஞ்சில் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுதான் அந்த 3 மாடல். நீங்கள் 3 பாக்ஸ் பார்த்தீங்க இல்லையா, இதுதான் அந்த 3 மாடலு. இந்த கிரைண்டரோட ஸ்பெஷல் என்னென்னா ஜஸ்ட் ஒரு காம்பேக்டான கிரைண்டர். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ஸ்லிம்மாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே காம்பேக்டாக இருக்குது. இதுவும் போர்ட்டபிள் தான் உங்களுக்கு. ஸோ இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 கல் கொடுத்துட்றாங்க. இது கிரைண்டர் மட்டும் கிடையாது, இது கூட அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா மாவு பிசையறதுக்கு இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. தேங்காய் சிறுவருக்கும் கூட ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கிரைண்டர் என்ன விலை, இதோட கெப்பாசிட்டி எவ்வளோன்னு சொல்லிடுறீங்களா? இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2850 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட நாங்கள் தரோம். 2850 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட கொடுத்துட்றீங்க. இதோட கெப்பாசிட்டி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 லிட்டர் கெப்பாசிட்டி. 2 லிட்டர் கெப்பாசிட்டி. ஓகே, ஒரு நார்மலான ஃபேமிலிக்கு வந்து இது கண்டிப்பாக அது கரெக்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஃபீச்சர் இருக்குன்னா, இங்கே பாருங்கள் கைஸ், இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த நீங்கள் கல்லை வெளியே எடுத்ததுக்கப்புறம் இதை நீங்கள் மாவு வரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக இந்த கல்லை யூஸ் பண்ணி இது வந்து எது பர்பஸ்க்குன்னா, இதை நீங்கள் வச்சு இப்படி டைட் பண்ணிட்டீங்கன்னா உள்ள மாவு பிசைச்சுக்கலாம். சப்பாத்தி மாவு, கோதுமை மாவு அந்த மாதிரி பிசைஞ்சாலும் பிசைச்சிக்கலாம். இது ஒரு ஆப்ஷனு. இது மட்டும் இல்லாமல் தேங்காய் சிறுவு இருக்குது. இப்படி நீங்கள் மாட்டி வச்சுட்டு இங்கே மேலே தேங்காய் இப்படி கமுத்தி வச்சிட்டிங்கன்னா சீவி உள்ளே விழுந்துடும். மெயினான விஷயம் என்னென்னா, அது ஏன் போர்ட்டபிள் ஈஸியாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னேன்னா, இது எப்படின்னா நீங்கள் மாவு பெசஞ்சால் எடுத்து ஒன்று கையை வச்சு எடுக்கணும், இல்லாட்டி கரண்டி வச்சு தான் மோஸ்ட்லி எல்லா ஹவுஸ் ஒய்ஃபும் அப்படி தான் எல்லார் வீட்லையும் பண்ணிட்டு இருப்பீங்க. பட் இந்த கிரைண்டரில் என்ன ஸ்பெஷல்னா, ஜஸ்ட் இங்கே இருக்குல்ல பார்த்தீங்களா, இங்கே ஒரு ஸ்விட்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இந்த நாபை வந்து இப்படி இழுத்து விட்டுட்டு இப்படி ரொட்டேட் பண்ணிங்கன்னா அப்படியே உள்ளே இருக்கிற மாவில் வெளியே ஒரு சட்டிலையோ ஒரு இதுலையோ நம்ம பிடிச்சிக்கலாம் நம்ம. ஸோ இவ்வளோ தான். இது ஈஸியாக எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருப்பி இந்த இடத்துல பொசிஷனில் வச்சிட்டிங்கன்னா லாக் ஆகிக்கும். ஸோ நான் போர்ட்டபிள் சொன்னால அது இதுதான் மோஸ்ட்லி இது எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இருக்கிற காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாமே மாவு பசிக்கலாம் ரொம்ப சிரமப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மாடல் 2850 சொன்னீங்களா? 850 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட. இது மாடல் நேம் வந்து டில்ட்டிங் மாடல்னு சொல்லுவாங்க. டில்ட்டிங் மாடல். இந்த மாடல் பேர் இது டேபிள் டாப்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்லயே நார்மலாக யூஸ் பண்ணுறோம். நார்மலாக எல்லார் வீட்லையும் யூஸ் பண்ணுற மாதிரி. ஓகே, இது என்ன விலைக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1900 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட வருது. 1900 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட. ஓகே, இது உங்களுக்கு காப்பர் மாடல்னு சொல்லுவாங்க. 2400 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட. ஓகே, இல்லை நம்ம 2 டைப் பண்ணுறோம், ஒன்று அலுமினியம், ஒன்று காப்பர். ஓகே, இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? ஒரே மாதிரி தான் இருக்குது. சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். சேம் கெப்பாசிட்டி 1A வாரண்டி எல்லாமே கிளைம் ஆகும். டிஃப்ரென்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அலுமினியம் ஒயர் போடுவாங்க, உங்களுக்கு காப்பர் காப்பர் ஒயர். என்ன விஷயம்னா, உள்ள யூஸ் பண்ணுற காயில் பார்த்தீங்கன்னா அலுமினியம் காயில், காப்பர் காயில், அதுக்கேற்றதான் அந்த ப்ரைஸ் வேரி ஆகிறத தவிர வேறு எந்த சேஞ்சஸுமே கிடையாது. சேம் இது கெப்பாசிட்டி, லோடு எல்லாமே ஒன்று தான். இதுலேயும் உங்களுக்கு சேம் வந்து உங்களுக்கு தேங்காய் சிறுவர் வந்துடும்,
உங்களுக்கு மாவு பிசுறது எல்லாமே வந்துடும். மெயினானது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா என்னடா இவ்வளோ குறைஞ்ச விலையில் தராங்க, இதோட குவாலிட்டி எப்படி இருக்கும், இதோட வாரண்ட்டி எல்லாம் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக டவுட் வராது, எனக்கு தெரியுது. ஸோ வாரண்ட்டி கார்டு பாருங்கள், எல்லாத்துக்குமே நம்ம எப்படி வாஷிங் மிஷினுக்கு பார்த்தோமோ சேம் வாரண்ட்டி கார்டு கொடுத்துட்றாங்க, 1 இயர் வாரண்டியோட. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மோட்ரு. இது என்ன மோட்டர் தம்பி, இதோட ப்ரைஸ் என்ன, இது என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணலாம் நம்ம? இது பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஃப்ரேமின்னு சொல்லுவாங்க. சரி, இதில் உங்களுக்கு 1/2 HP 1 HP 2 மாடலில் இருக்குங்க. அதுலேயே 1/2 HP அலுமினியம் இருக்குது, 1/2 HP காப்பர் இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை நாங்கள் செஞ்சு தருவோம். இது என்னென்ன பர்பஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் நம்ம? இது வீட்டு பர்பஸ் சொல்லுவாங்க. இது வந்து தண்ணிக்கு மேலே தான் வைக்கிற மாதிரி, தண்ணி மேலே வைக்கிற மாதிரி மோட்ரு. ஓகே, இது என்ன விலை சொல்கிறீங்க? இதில் பார்த்தீங்கன்னா 1/2 HP அலுமினியம் 1600 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட உங்களுக்கு வரும். ஓகே, அதிலே 1 HP எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 2200 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட வருங்க. ஓகே, ஸோ 1/2 HP பார்த்தீங்கன்னா வெறும் 1600 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட கொடுத்துட்ருக்காங்க. 1 HP அலுமினியம் பம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 2200 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட தான் கொடுத்துட்ருக்காங்க. நான் சொன்ன மாதிரியே யாருமே தர முடியாத விலைக்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சப்மர்சிபிள் பம்பு கூட வச்சுருக்காங்க. இது என்ன விலைக்கு கொடுக்குறீங்க? இது உங்களுக்கு 1 HP பம்ப், 1 HPயில் மட்டும்தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஒயர் உள்ளே வந்துருங்க, அலுமினியம் ஒயர் போட மாட்டோம், ஒன்லி காப்பர் ஒயர் மட்டும்தான். இது உங்களுக்கு வந்து 140 அடி ஏற்றி தருங்க. 140 அடி ஏற்றி தருமா? ஏற்றி தருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5600 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட உங்களுக்கு தரும். இது வெறும் 5600 தாங்க. சத்தியமாக நம்பவே முடியல, ஏன்னா இந்த விலைக்கு எங்கேயுமே தர முடியாது. நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்க. 5600 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட சப்மர்சிபிள் பம்பு இந்த விலைக்கு கண்டிப்பாக யாராலையும் தரவே முடியாது. நீங்கள் செக் பண்ணிட்டே வாங்க வேறு வீடியோலாம் போயிட்டு. பட் நம்ம தேவி லட்சுமி இண்டஸ்ட்ரீஸில் இந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எல்லா மக்களுமே யூஸ் பண்ணணும். ஒரு வாஷிங் மிஷின்ஸ் ஆகட்டும், ஒரு கிரைண்டர் ஆகட்டும், எல்லாருமே வாங்கணும், எல்லார் வீட்லேயும் அது இருக்கணும்னு சொல்லிட்டு தான் எங்களோட மெயின் கான்செப்ட்டு. ஸோ அதனால தான் எல்லாருமே இந்த விலைக்கு வாரண்டியோட கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போது இந்த நம்ம ஃபேக்ட்ரி டூர் பார்த்தோம் இல்லைங்களா, இது எல்லாமே உங்களோட மேனுஃபேக்சரிங், இது எல்லாமே ப்ராசஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. அதையும் நான் அந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். இது முடிச்சுட்டு நம்ம எம்டி சாரோட பேசிடலாம். ஸோ கைஸ், என்னென்னா நம்ம எல்லா ப்ராடக்ட் எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இது எப்படி ஒர்க்கிங் ஆகுது, இதோட டெஸ்டிங் வீடியோ நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், 3-way plug pin. நான் அதை பின் பண்ணிடுறேன். ஸோ பண்ணியாச்சு, ஆன் பண்ணியாச்சு. ஸோ தண்ணி நம்ம ஊற்றிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதோட கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருந்தீங்க? 6 kg கெப்பாசிட்டி. 6 kg கெப்பாசிட்டி. தண்ணி வந்து நம்ம ஒரு பாதி அளவு தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ இதோட ஸ்விட்ச் நம்ம இப்போ ஆன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள் எப்படி ஓடுதுன்ட்டு. நம்ம ஒரு இப்போதைக்கு ஒரு கம்மி டைமில் வச்சுக்கலாம், சரிங்களா? ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருக்கோம். ஸோ கைஸ், இங்கே பாருங்கள் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்ட்டு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ துணி நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஆக்சுவலாக இங்கே பெரிய துணி இல்லை ஃபேக்ட்ரினால. இங்கே பாருங்கள், ஸோ எந்த அளவுக்கு ரொட்டேட் ஆகுதுன்னு பாருங்கள். தண்ணி ஃபோர்ஸு எந்த அளவுக்கு ரொட்டேட் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ நல்லாவே ரொட்டேட் ஆகுது. இது கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் ரெண்டு தான் ரொட்டேட் ஆகுது. ஆமாம், 30 செகண்ட். ஸோ 30 செகண்ட் கிளாக் வைஸ், 30 செகண்ட் ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது. இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே இது ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன் நாங்கள் ஆக்சுவலாக வந்து டிஎல்ஐ வாஷிங் மிஷின் வந்து ஃபேக்ட்ரி விசிட்காக தான் வந்திருந்தோம். ரொம்பவுமே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஒரு சாமானிய மக்களும் வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நீங்கள் வந்து இந்த விலையை கொடுத்துட்டீங்க. இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி தோணுச்சு? ஐடியான்னு பெரிய இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாங்கள் வெட் கிரைண்டர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேங்க. அந்த இலவச வெட் கிரைண்டர் கொடுத்ததுனால இங்கே வியாபாரம் கொஞ்சம் டல் அடிச்சுது. அதுக்கு மாற்று வந்து என்ன வழி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்தில் யோசனை பண்ணும்போது எங்களுக்கு இந்த மாதிரி சீப்பான ஒரு ப்ராடக்டை தயார் பண்ணி மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்தில் இதை பண்ணணும். அதில் வந்தது தான் இந்த வாஷிங் மிஷின். ஏன்னா வாஷிங் மிஷின் அப்படிங்கிறது வந்து எல்லா வீட்லையும் வந்து வாங்க முடியுமா அப்படிங்கிறது தான் இருந்தாங்க. ஆனால் நீங்கள் இந்த ப்ராடக்ட் அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறம் எல்லா வீட்லையுமே இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ நிறைய போயிருக்கு. ஸோ நீங்கள் ப்ராடக்ட் வந்து எங்கெல்லாம் டெலிவரி பண்ணுறீங்க இந்த வாஷிங் மிஷின்? சார், தமிழ்நாடு உள்ள இந்தியா பூரா எங்களுக்கு போயிட்டு தான் இருக்குது. எங்களுடைய நம்பரு 9345938546ங்கிற ஒரு நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பரில் எங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறோம். அந்த அக்கௌண்ட்டுக்கு பணத்தை கட்டிட்டு பணம் கட்டின ரெசிப்டைமு மிஷின் அனுப்ப வேண்டிய முகவரியும் எங்களுக்கு அனுப்பி வச்சுட்டா, வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டாங்கன்னா அந்த இடத்துல ஒரு 2 டேஸில் நாங்கள் அந்த இடத்துல கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி, எந்த ஊராக இருந்தாலும் சரி, பெங்களூராக இருந்தாலும் சரி, மைசூராக இருந்தாலும் சரி, எல்லா ஊருக்கும் நாங்கள் அனுப்புவோம். ஓகேங்க. இப்போ சீப்பாக கொடுத்துட்டு இருக்கீங்க. இதோட குவாலிட்டியெல்லாம் எப்படி தான் இருக்குங்க? குவாலிட்டி மற்ற மிஷினுக்கு மாதிரி தாங்க. இதில் சீப்புன்னு எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என்ன விலை குறைவுக்கு காரணம் என்னன்னா, நாங்கள் வந்து டைரெக்டாக கம்பெனியில் தயார் பண்ணுறோம், தயாரிக்கிற கன்சூமருக்கு டைரெக்டாக சேல் பண்ணுறோம். எங்களுடைய ப்ராடக்டை வாங்குறவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, விலை எப்படி கம்மியாக கொடுக்குதுன்னு கேட்கும்போது, மற்ற பெரிய கம்பெனிகள்லாம் வந்து டீலரு, டிஸ்ட்ரிபியூட்டரு, ஏஜென்ட்டுன்னு ஒவ்வொரு ஊர்லேருந்து வர்றது போகிறது, இதுக்காக உண்டான ஷோரூம் செலவுகள், இதுக்கு ஷோரூமில் 100 பேர் வேலை செய்வாங்க, அதுக்கு சம்பளம், இதையெல்லாம் சேர்த்து தான் அதில் செய்கிறாங்க. பட்
எங்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் வந்து கம்பெனியில் தயார் பண்ணுறோம், டைரெக்டாக கன்சூமருக்கு வித்துறோம். அது ஒன்று தான் வந்து விலை குறைவுக்கு காரணமே தவிர குவாலிட்டி அல்ல. இப்போ சீப் அண்ட் பெஸ்ட்னு கூட சொல்லலாம். சூப் அண்ட் பெஸ்ட் தான், கண்டிப்பாக சீப் அண்ட் பெஸ்ட். சரிங்க. இப்போ ஒரு வருஷம் நம்ம வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு சின்ன எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்க கொண்டு வந்தா பண்ணுவாங்க. ஒரு வருஷம் வரைக்கும் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு அதிகபட்சமா இதாகி போனா கூட ரிப்பேர் சர்வீஸ் வந்தால் கூட ஒரு 700 800 ரூபாய்க்கு மேல கண்டிப்பா போகாது. நீங்க பிராண்டட் மிஷின்ல எடுத்தீங்கன்னா 7000 8000 10000 சார்ஜ் பண்ணுவாங்க. அதெல்லாம் இதுல இல்லைங்க. மிஷினுடைய விலையே 4000 3000ங்கிற போது நம்ம அதுக்குள்ளதான் நம்ம சர்வீஸ் மெட்டீரியல் போட்டாகும். ஸோ அப்போ லைஃப் டைம் சர்வீஸ் சப்போர்ட் கண்டிப்பா இருக்கு. கண்டிப்பா இருக்கு. எப்போ கொண்டு வந்து சார்ஜ் பண்ணுவோம், அவ்வளோதான், வேற என்ன இருக்கு. இப்போ பெரிய ப்ராடக்ட் கம்பெனிகளில் கூட சொல்லுவாங்க முதல்ல சர்வீஸும்பாங்க, அப்புறம் வந்து பார்த்துட்டா நாங்கள் வந்துட்டு போனதுக்கே ஒரு 500 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் சார்ஜ் பண்ணி ஏதாவது ஸ்பேர் போட்டால் தான் பண்ணுவாங்க. இப்போ பெரிய வாஷிங் பிராண்டடுக்கெல்லாம் வாங்கும்போது என்ன ஆகுதுன்னா சர்வீஸ்க்கு கூப்பிட்டாலே வந்துட்டு போகிறதுக்கு ஒரு சார்ஜ் போடுறாங்க. நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் வந்து சர்வீஸ் வேண்டாம் இவ்வளோ ஆகுதா வேண்டான்னு சொன்னீங்கன்னா வந்ததுக்கு ஒரு அமௌண்ட் வாங்குறாங்க, 500 600 வாங்குறாங்க. அதெல்லாம் இங்கே கிடையாது. எங்கள் இடத்துல வந்து கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் அப்போவே சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ வெளியூர்லேருந்து சர்வீஸ் அனுப்புறவங்க அங்கிருந்து கண்டிப்பாக அனுப்பணுங்க. கம்பெனிக்கு தான் அனுப்பணும். கம்பெனியில் வந்து ஃப்ரீ சர்வீஸு மோட்டரே போனாலும் மாற்றி கொடுப்போம். அதனால் நீங்கள் கம்பெனிக்கு வந்து அனுப்புறது தான் பெட்டர். வெளியே கொடுக்க வேணாம். ஆமாம். இல்லை நீங்கள் அங்கேயே பண்ணிக்கிற எங்களுக்கு அந்த வசதி இருக்குதுன்னா ஏதாவது ஸ்பேர்ஸ் உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் எதாக இருந்தாலும் நாங்கள் வந்து எங்ககிட்ட கேட்டால் கண்டிப்பாக அனுப்பி வைப்போம். ஸ்பேர் தனியாக அனுப்பிச்சுட்றீங்க, அவங்க மாத்திரதான் மாற்றிக்கலாம். இல்லை இங்கே அனுப்புறதுனால அனுப்பலாம். சரிங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நிறைய ஒரு முனைவோட இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க வந்து நிறைய பேர் வந்து எங்ககிட்ட வந்து எடுத்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வந்து எங்களை நீங்க அணுகலாம். உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணா நீங்க டீலர்ஷிப்க்கு நீங்க கண்டிப்பா கொடுப்போம். ஆல்ரெடி நாங்க கொடுத்துருக்கிற ஊருக்கு தர மாட்டோம். வேற புதுசா ஏதாவது ஊர்களுக்கு கேட்டாங்கன்னா கொடுக்கலாம். ஆல்ரெடி கொடுத்த ஊர்களுக்கு கொடுத்தா அந்த டீலர்ஷிப் பாதிப்பாகிறதுனால கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற நீங்க புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும், ஒரு டீலர்ஷிப் எடுக்கணும்னா நீங்க தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிஞ்சு கான்டாக்ட் பண்ணி நீங்க உங்களோட இந்த ப்ராடக்ட்டை வாங்கி நீங்களும் உங்களோட ஊர்ல வந்து நீங்க விற்க ஆரம்பிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி யூனிக்கான வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வந்துட்டு இருக்கோம். எங்கே விலை கம்மியாக கிடைக்குன்னு சொல்லிட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தேடி ஒவ்வொரு விஷயம் நம்ம பார்த்து நம்ம சேனலில் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்னால தான் நம்ம சேனல் க்ரோ ஆகிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலில் தரமாக வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் இதே மாதிரி சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய் டினோ ஃபேமிலி.